ஹலோ கைஸ், வெல்கம் டு தோட்டம். இப்போ நம்ம தோட்டத்தை பற்றி தான் பார்க்குறோம். இது என்ன செடி தெரியுமா? இது வந்து அஞ்சரைமணி செடி. குட்டி இதில் விதை விட்டுச்சு. இன்னொரு வீடியோவில் விதை விட்டுருக்கதை காட்டுறேன். இதில் விதை விட்டுருக்கு, அதில் விதை விட்டுருந்துச்சு. அதை தூக்கி இதில் மாற்றினா உங்களை தண்ணி வளர்ந்துருச்சு. இப்போ பெரிய அஞ்சரைமணி செடியை பற்றி தான் பார்க்குறோம். இங்கே பாருங்க, இது நல்லா பெருசாக வளர்த்துருக்கு. ஒரு பூ பூத்துருக்குறாங்க, தெரிஞ்சா உங்களுக்கு ஒரு பூ கொடுத்துருக்கு. இது விதை உடையன்னு உங்களுக்கு காட்டேன். இது நல்லா பெரிய பெரிய இலையாக தான் இருக்குது. நிறையா கொத்து கொத்தாக ஒரு இடத்துல மொட்டு பூ கொடுத்துருக்கு. பார்த்தீங்களா? இந்த இது முடிஞ்சிச்சு. இப்போ இதை பற்றி பார்ப்போம். இது எனது பட்ரோஸு. இது பூ பூக்கையில் உங்களுக்கு காட்டேன். நல்லா பெருசாக நிறைய இலை விட்டுருச்சு. இது சும்மா ஒரு சின்ன கவரில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கத்தாழை செடி 2 வச்சுருக்கேன். பாருங்க, இது நல்லா பெரிய பெரிய கத்தாழை இருக்கு. முள்ளு முள்ளாக இருக்குது. இது முள்ளு முள்ளாக இருக்குது. பாருங்க, இது வந்து இது என்னது இஞ்சி செடி. நல்லா போல தண்டி வளர்ந்துருச்சு. இஞ்சி நல்லா வாசனை அடிக்கு. இது என்ன செடின்னு தெரியுமா? இது எனக்கு தெரில காய்ஸ். இந்த செடி பேர். இது பூ பூக்கையில் உங்களுக்கு காட்டேன். ஒரு ரோஸ் கலரில் ஒரு பூ இருக்கும். இந்த பூ பூக்கையில் இந்த செடியை காட்டேன். இதை பாருங்கள், நல்ல பெரிய செடி, சேவல் பூ செடி. இது கருவேப்பிள்ளை செடி தான், நிறையா விட்டுருக்கு. இப்போ தண்ணியை பாய்ச்சி அவ்வளோதான் கைஸ். அடுத்துக்கு கீழே வெத்திலை செடி இருக்குது. அது கீழே இருக்குது. கீழே வந்து காட்டேன். இப்போ கீழே போயிடுவோம். ஸ்டார்ட். இது வெத்திலை செடி தான் கைஸ். இப்போ இது நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. பார்த்தாலே தெரியும். ஒரு சின்ன கவரில் வச்சுருந்தோம். இப்போ இவ்வளோ தண்ணி வருது. சாக்கில் வச்சுருக்கோம், மண்ணள்ளி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கும் தண்ணி லைட்டாக தொளிச்சு விட்ருவோம். இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருந்திருக்கும். வெத்திலை செடி நல்ல இலை விட்டுருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.